Hi, good evening, friends. Okay, வெளியே செம்ம மழை பெய்யுது. காடியில் உட்காந்துருக்கேன். இந்த ஒரு ரொமான்டிக் ஃபீலில் இந்த மழை நேரத்தில் ஒரு கப் காஃபி அடித்தா செம்மையாக இருக்கும். அதே மாதிரி காஃபியோட ஒரு கொஞ்சோண்டு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கலந்து விட்டால் நல்லா தானே இருக்கும். ஸோ ஜஸ்ட் ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சு பாடின பாட்டில் I just would like to try to sing a bit. Here we go. 1, 2, 3. தென்றலை போல நடப்பவள் என்னை தழுவ காட்டில் கிடப்பவன் செந்தமிழ் நாட்டு திருமகள் எந்த தாய்க்கு வாய்த்த மருமகள் சிந்தையில் தாவம் பூங்கிலி அவள் சொல்லிடும் வார்த்தை தேன்துளி அஞ்சுகம் போலே இருப்பவள் கொட்டும் அருவி போல சிரிப்பவள் மெல்லியை தாமரை காலெடுத்து நடையை பழகும் பூந்தேரு மெட்டியில் காலில் நான் மாட்ட மயங்கும் பூங்கொடி பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ சிவந்த கண்ணங்கள் ரோசாப்பூ கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ சிரிப்பு மல்லிகைப்பூ சிறு கைவிலை கொஞ்சிடும் கொய்யாப்பூ அவள் கைவிரலும் ஒன்றும் பன்னீர்ப்பூ மைவிழி ஜாடைகள் மல்லைப்பூ மணக்கும் சந்தனப்பூ. ஓ பூக்களின் செடி கொடியன் பொருள் என்று நினைத்திருந்தேன். பூக்களின் செடி கொடியன் பொருள் என்று நினைத்திருந்தேன். பூவை உன்னை பார்த்த பின்னே பூக்களின் மொழி அறிந்தேன். தலையணை என்பதெல்லாம் தலைக்கென்று நினைத்திருந்தேன். தலைவனை பிரிகையிலே தலையணை துணை அறிந்தேன். தீபன்றம் போன்றவன் நான் தீபம் என்று ஆகிவிட்டேன். புயலுக்கு பிறந்தவன் நான் கற்பூரமாகிவிட்டேன். Alright friends, that's all for today. Thank you. I'm still trying. கொஞ்சமாக improve பண்ணுறேன். Hopefully one day I will be someone. And நல்லா இருந்தால் as usual comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Have a good day. இந்த மலைக்கு நீங்களும் ஒரு கப் காஃபி குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.